மக்களே நேத்திக்கு வந்து தலை நிறைய செண்பக பூக்கள் வச்சு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். இது என்னது இத்தனை பூவை இப்படி கூட மாதிரி வச்சுக்கிட்டு யாராவது கிண்டல் பண்ணுவாங்களோன்னு நினச்சேன். அவ்வளோ காம்ப்ளிமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. என்ன மாதிரியே இந்த பூக்களை விரும்புகிற நிறைய பேர் நம்ம ஃபேமிலியில் இருக்கிறது எனக்கு அவ்வளோ ஹாப்பி. ஆக்சுவலாக நம்ம தோட்டத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் செண்பகப்பூ, உங்களுக்கு நல்லா தெரியும், வீடியோஸில் பார்த்துருக்கலாம். இந்த எல்லோ வந்து பார்த்திங்கன்னா பையன் பூ மார்க்கெட் சைடு போயிட்டு அம்மா உங்களுக்கு எதாவது வேணுமா அப்படின்னா, அவருக்கு வந்து இப்படியெல்லாம் பூலாம் வாங்க தெரியாது. சரிப்பா பூக்கடைக்கு போயிட்டு பூக்காரங்கிட்ட ஃபோன் பண்ணி கொடு, நான் பேசன்னு சொல்லி பூக்கார அம்மாட்ட சொல்லி நல்ல ஃப்ரெஷ்ஷான பூக்கள் ஒரு 20 செண்பக பூக்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். சூப்பராக பெருசு பெருசாக குண்டு குண்டாக நீளமாக இருந்துச்சு கொடுத்து விட்டுருந்தாங்க. நான் நம்ம தோட்டத்தில் வச்சுருக்கிறது இதை குட்டி இருக்குது பார்த்திங்களா, இவ தான் எல்லோ கலர். இவன் வந்து 5th அட்டெம்ப்ட், 5வது மரம். நல்லா பூக்கிற மாதிரியெல்லாம் வந்து பூத்து அப்புறமே பட்டு போச்சு. பார்க்கலாம் அவள் வருவாள அப்படின்ட்டு அவளாக பார்த்துட்ருக்கேன். இவளும் ஒரு நாள் எனக்கு கூட நிறைய மஞ்சள் கலர் செண்பக பூக்கள் கொடுப்பா. நானும் அதை பறித்து வீடியோ போட போகிறேன். ஹாப்பி கார்டனிங்.